நீ மானம் கெட்ட பேர வெல்டிங் சூர்யா, நீ மனுஷனே கிடையாது தெரியுமா? நீ உன் எடிட்டிங் எல்லாம் பார்த்துட்டு நான் இன்னும் இருக்கேன் பார்த்தியா? அதை சொல்லணும் முட்டா பையில. ஏண்டா சாதனா அவன் புருஷனோட வீடியோ போட்டிருக்கு. அதை கொண்டு புருஷன் தலையை கட் பண்ணிட்டு என் தலையை பிக்ஸ் பண்ணி அது மூஞ்சி பபுள்ஸ் மூஞ்சி மாதிரி ஆக்கி போட்டு எடிட் பண்ணி போட்டிருக்கியே. ஏண்டா ரொம்ப கேவலமாக இருக்குடா மானங்கெட்ட பையில. உன்னை எவ்வளோ கிழிச்சாலும் இந்த நியூஸ் சேனல்காரன் உன் எடிட்டிங் பார்த்தாலும் நியூஸ் சேனலில் மூடிட்டு போயிடுவான்டா மானங்கெட்ட பையில. எச்சக்கரை டேய், இன்னொரு டைம் என்னை அசிங்கமாக இன்னொரு டைம் எடிட் நானும் பார்த்துக்கிட்டே இருக்கேன். நீங்கள் பண்ணுற அட்டகாசம்லாம் இன்னொரு டைம் என்னை அசிங்கமாக இன்னொரு டைம் எடிட் பண்ணி போட்டால் மஞ்சமாக்கா தக்காளி ஜூஸ் குடிச்சிடும். ஏன்டா இப்படி சாவறீங்க வெக்கங்கெட்ட பையனுங்களா? இந்த பதிவு சாரப்பாம்பு முட்டா பையனுக்கு தான். மானங்கெட்ட பையில லைவ்ல வந்து 10 ரூபா ஐட்டம் 5 ரூபா ஐட்டம்னு கமெண்ட் போடுறிய. நீ யாரு? ஃபர்ஸ்ட் நான் ஐட்டம்னா நீ யாரு? மானங்கெட்ட பையில. நீ அப்படி நீ டெய்லி போறியோ மஞ்சமாக்கா? இன்னொரு டைம் என்னை ஏதாவது அந்த மாதிரி கமாண்டு போட்டேன்னு பார்த்தேன், சாரா பாம்பும் இருக்காது, தோலை உரிச்சு தக்காளி ஜூஸை புளிஞ்சு சூப் வச்சு சைனாக்காரனு வித்துரும் பார்த்துக்க. மானங்கெட்ட பையன் முட்டா பையன். நண்பர்களே வணக்கம், நான் தன்மை மீனுங்கள் சேனா மணி. இப்போ எதுக்காக இந்த பதிவுனாக்கா கோமாளி முத்து 24 மானங்கெட்ட பையன். எவனோ ஒருத்தன் தெரியல, மூஞ்சியை பார்த்தா ஒடிக்கு போன மூஞ்சி மாதிரி இருக்கு. அந்த மூஞ்சை கொண்டு என் வீடியோவை எடுத்து கொண்டு ஜாயின் பண்ணி விட்டு 6 வித்தியாசங்கள் இருக்கு, ஆராய்ச்சி பண்ணி சொல்லுங்கன்னு போட்டு வச்சிருக்கு கோமாளி முத்து. நீ கோமனை கட்டுறியா இல்லையான்னு கூட எனக்கு தெரியாது. இதுல வேற கோமாளி முத்து முட்டா பையன். அவன் மூஞ்சி ஒடிக்கு போனவன் வாந்தி எடுக்கிற மாதிரி இருக்குது. என்னை கொண்டு போட்டு ஆராய்ச்சி பண்ணும். ஒரு என்னை ஏதாவது இன்னொரு டைம் எடிட் பண்ணி போட்ட மஞ்சமாக தக்காளி ஜூஸை புரிஞ்சிடும். பண்ணி பயிலுங்க முட்டா பயிலுங்க வந்துட்டாங்க எடிட் பண்ணி போடுறதுக்குன்னு. சே